எவ்ரிபடி வணக்கம் அண்ட் வெல்கம் டு சந்திப்போமா அட் சினிமா கஃபே. தொடர்ந்து நம்ம பல வாரங்களா பல படங்கள்ல உடைய என்டையர் டீம்ஸ் சந்திச்சுட்டு இருக்கோம். அந்த வகையில இந்த வாரம் நம்ம சந்திப்போமா அட் சினிமா கஃபேல மீட் பண்ண போற டீம் ஒரு யங்கான டீம். இந்த படத்து பேரு கேட்டாலே யங்ஸ்டர்ஸ்க்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். காதல் சொல்ல ஆசை அந்த என்டையர் டீம் காஸ்ட் அண்ட் க்ரூ இங்க இருக்காங்க. ஹாய் வெல்கம் அண்ட் சந்திப்போமால இப்ப உங்களை இன்ட்ரோடியூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னா இந்த படத்திலயும் சரி உங்களை பர்சனலாவும் சரி எப்படி இன்ட்ரோடியூஸ் பண்ணிக்கலாம்? என்னோட நேம் மதுரகுரம். இது என்னோட ஃபர்ஸ்ட் மூவி. அந்த நான் இந்த படத்துல கௌதம்ன்ற கேரக்டர்ல நான் பிளே பண்ணியிருக்கேன். ஒரு டிஃப்ரெண்டான கேரக்டர், எல்லாருமே பண்ணக்கூடிய கேரக்டர் தான், யாருமே பண்ண முடியாத கேரக்டர்னு கிடையாது. ஒரு டிஃப்ரெண்டான கேரக்டர். படம் ரிலீஸ் ஆகும்போது உங்களுக்கே தெரிய வரும் அந்த கேரக்டர் பத்தி. ஓகே, you have kept it short and sweet and this beautiful damsel here, how would you describe your character and your personal self? I'm Vasna Ahmed and I got this beautiful opportunity to be a part of this film and I really want to thank my director and my producer who actually chosen me for this role and my character is very simple and very sweet in the movie and in real life I'm very bubbly and very talkative. Mm-hmm. I can't just keep quiet. Ashok, வேற மாற்ற கருத்து இருக்கா? Good team to work with. Vasna ku neenga on screen pathinga kuda modha padamnu thonadhu. We had a fun elements ena padam primarily is a romantic comedy. Mm-hmm. So there was a jolly on atmosphere throughout the making of the film. It has all elements, sentiment, emotions, ellame irukke, but primarily action and kattukku munnadi pinnadi and during that all we had is just fun. So it was just fun that we had. So but what about your character in this movie? Kadapathram peru Mahesh. Romba yathathamana or city boy. Good thing for me as an actor, I've just done a few films, Muruga pidichirukke, Koi Koi and all. Primarily or a township based character and a nativity based character, which is properly a city based story. Play a cop in the film as well. Mm-hmm. Has a lot of shades, good scope for or a commercially viable padathla beautiful songs irukum, wonderful locations irukum, adu athana vishayangal you can, it's a visually pleasing paisa vasool entertainer. So production side la irundhu neengale ipo vandu result ah solitinga. So talking about this, is she a lucky lady? Namma vandu padathla rendu heroine appadina vandu hero lucky appdinu solunga. You've got two heroes along with you. In the script porutha varaikkum eppadi, which one you better? She's with me, she's lucky for sure. No comments past that. Yeah, no comments. Avanga solluvanga solra kaasu kuduthirukalla solla. Both of them are very nice. Mm-hmm. And both of them are equally talented. I have to be a little diplomatic, otherwise after the show both of them are going to hate me. That how is it even otherwise? But even otherwise. No, actually both of them are very sweet. Oh cool, candid reply. So ungalku yaar better friend? I think Madhu is good. Yeah? She gets bashing only from me. Good. டேய் நான் 1000 ரூபா கொடுத்தேன், நீ 2000 ரூபா கொடுத்தியா? சத்தியமா காசு தர ரமேஷா. பாத்தீங்களா, சூப்பர். சோ மது சார் நீங்க சொல்லுங்க. இப்போ ஒரே ஒரு நிமிஷம் கேட்ட கேள்வி புரிஞ்சுச்சா? முதல்ல பாப்போம். She asked you who is a better friend. That's what I answered. இப்போ தமிழ் உங்களுக்கு கம்ஃபர்ட்டபிளா வருமா? First it was very difficult for me to catch up and hold on the language because it's very difficult for me because I have never heard Tamil. Mm-hmm. I have never, you know, watched the movies. I have seen Tamil movies but it's dubbed in Hindi or English. Mm-hmm. So I never got the hold of the language, but I really want to thank Ashok. And even my director, my co-director, they helped me a lot. My director used to you know, recorded on my phone the dialogues and I used to hear it at night and used to go on roll in the morning and used to say those lines. அப்புறம் வந்து நீங்க இப்பயே எல்லாம் prepare பண்ணிச்சுங்க. ரெண்டு மூணு டயலாக் எங்களுக்காக மட்டும் சொல்லி காமிக்காம இப்பதுல இருந்து preparation ஆரம்பிங்க. See, I can understand Tamil, whatever you said, I understood. But if incoming problem, you know, outgoing problem. If I'm going to say any dialogue from my movie, these two are going to make fun of me. I know. That's the whole point. I won't. Chacha. Promise. See? You have their word. Go ahead. Kadal Solla Asai. That's the title. Tamil. Script.
I think this is the most beautiful word I have learned. So, no, I just wanted to say... One very good thing I like about her is, Mother Padatli, diplomatic, every badal solla, all first week, she come up, pick up. Wow. Congratulations, Yavashna. Awesome, yeah. What a compliment. Nijama vel, yeah. I'm very sporty. I'll take it in a nice way. Yeah, I said it in a nice way only. You did it. That was a good compliment. Okay, Madhu, Ippo, உங்களுடைய கேரக்டர் அப்படினும் போது ஃபர்ஸ்ட் உங்களுக்கு எப்படி இந்த கேரக்டர் பிடிச்சது, நீங்க இந்த கேரக்டருக்குள்ள எப்படி ஆகப்பட்டீங்க? பிடிக்கிறதுக்குன்னு இதை கிடையாது. ஆப்வியஸ்லி இது என்னோட ஃபர்ஸ்ட் மூவி. அதெல்லாமே டேரக்டரோட டேரக்டர் தமிழ்ச்சினு சார், அந்த கேமராமேன் ஜேக்கப், இவங்க ரெண்டு பேர் கூட நான் ஒரு 3 இயர்ஸாக அவங்களுடைய ஷார்ட் ஃபிலிம்ஸ் அதெல்லாம் டிராவல் பண்ணியிருக்கேன். அதனால எனக்கு அவங்க தான் என்னை நம்பி இந்த கேரக்டர் நீ பண்ணுன்னு கொடுத்தது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்களுக்கு தான் நான் தேங்க்ஸ் சொல்லணும், அவங்க ரெண்டு பேருக்கு தான். அந்த நான் ஆக்சுவலி பேசிக்லி நான் ஒரு சவுண்ட் இன்ஜினியர். என்னோட கரியர் நான் ஸ்டார்ட் பண்ணது சவுண்ட் இன்ஜினியர் அண்ட் தென் டப்பிங் ஆர்டிஸ்ட், அதில் தான் ஸ்டார்ட் பண்ணேன். அங்கே டப்பிங்க்கு வந்தப்போ தான் தமிழ் சினிமா சார் அந்த ஜேக்கப் ரெண்டு பேரும் எனக்கு இன்ட்ரடியூஸ் ஆனாங்க. நான் என்னோட ஆசையை சொன்னேன், நான் இது மாதிரி படம் எனக்கு ஷார்ட் ஃபிலிம் இது மாதிரி டெலிஃபிலிம் நடிக்கணும்னு ஆசை அப்படின்னா, அவருடைய ஷார்ட் ஃபிலிம் அடுத்த படமே சொன்ன அடுத்த 10 to 15 days எனக்கு கூப்பிட்டார். ஒரு கேரக்டர் இருக்கு பண்ணு, ஒரு சின்ன கேரக்டர் தான், சரி ஓகே அப்படின்னு பண்ணேன். பட் அந்த ஷார்ட் ஃபிலிம் 7 minutes ஷார்ட் ஃபிலிம் அது பார்க்கும்போது எனக்கு அது ஒரு ஃபுல் த்ரூ அவுட் கேரக்டர், அதாவது மெயின் கேரக்டர் நான் தான் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. எல்லாருமே சொன்னாங்க நீ சின்ன கேரக்டர்னு மெயின் கேரக்டர் பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லி எல்லாருமே சொன்னாங்க. அதுவே எனக்கு ரொம்ப பெரிய விஷயமா இருந்தது. என் ஃபேமிலி சைட்ல எல்லாருக்குமே அப்ரிஷியேட் பண்ணாங்கன்னா, அதில் டிராவல் ஆன அதில் ஆரம்பித்து அதுலேருந்து ஒரு 7 to 8 ஷார்ட் ஃபிலிம்ஸ் நாங்கள் டுகெதராக ஒர்க் பண்ணோம். ஒரு 3 இயர்ஸாக அதுக்கு ஒர்க் பண்ணோம். 1 இயர் பிரேக் எடுத்து ஃபியூச்சர் ஃபிலிம்க்கு ரெடி ஆனோம், ரெடியாக இந்த படம் பண்ணோம். காதல் சொல்ல ஆசையில் என்னை நம்பி கொடுத்ததுக்கு நான் அவங்க ரெண்டு பேருக்கு தான் தேங்க்ஸ் சொல்லணும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். So wonderful. இப்ப வந்து ஷார்ட் ஃபிலிம்ஸ்ல பார்த்தா இப்ப உங்களை நாங்க பெரிய ஸ்கிரீன்ல பாத்துட்டு இருக்கோம். அசோக், ஹவு டு யூ ஃபீல் அபவுட் திஸ்? இப்ப வந்து ஒரு ஒரு வருஷத்துல பார்த்தோம்னா நிறைய பேர் ஷார்ட் ஃபிலிம் டைரக்டர்ஸ் ஃபீச்சர் ஃபிலிம்ஸ் எடுத்துட்டு இருக்காங்க. அந்த ட்ரெண்ட் என்ன அப்படின்னா, எல்லாருக்குமே ஆச்சரியப்பட வைக்க முடியும், பிக் பட்ஜெட்ல டைரக்ட் பண்ற மெகா டைரக்டர்ஸ் கூட வந்து புதுசா நிறைய விஷயங்கள் இவங்க பண்றாங்களே அப்படின்னு யங்ஸ்டர்ஸ் பாராட்டுறாங்க. ஹவு டு யூ ஃபீல் அபவுட் திஸ்? இட்ஸ் ஹெல்தி. இட்ஸ் ஹெல்தி ஃபார் சினிமா. ஐ கெஸ் ஐ பிலீவ் ஈவன் அஸ் அன் ஆக்டர், இந்தியாவில் எவ்வளோக்கு எவ்வளோ பாப்புலேஷன் கூடுதோ அவ்வளோக்கு அவ்வளோ டேலண்ட்டும் கூடுது. ஓகே, அண்ட் சினிமா எஸ்பெஷலி ஐ டோன்ட் நோ ரீஜனல் சினிமா, நான் சொந்த ஊர் திருவையாறு தான், தஞ்சாவூர் பக்கம். பட் கல்லூரியெல்லாம் பாம்பேல முடித்தேன். தேர்ஸ் ஆல்வேஸ் அ செட்டப். நான் வென் ஐ ஸ்டார்டட் நாக்கிங் டோர்ஸ் சென்னை வந்த புதுசில், எந்த விதமான ஃபேமிலி பேக்ரவுண்ட் இல்லாமல் நாக்கிங் டோர்ஸ், எந்த டைரக்டர், எனக்கு சில பேர் பேர் தெரியும், நான் இந்த பேருக்கு இந்த முகம் தான் சொந்தம்னு கூட தெரியாது. So just started knocking doors randomly. பல இடத்துல ரிஜெக்ஷன்ஸ் இருக்கும், பல இடத்துல யூ ஃபால், யூ டஸ்ட் யுவர் செல்ஃப், யூ வாக் அகேன். இன்றைய தேதியில் ஐ திங்க் நாட் ஜஸ்ட் அஸ் அன் ஆக்டர், ஆஸ் அ டெக்னீஷியன், ஆஸ் அ டிரெக்டர், அவென்யூஸ் ரொம்ப ப்ராடன் ஆயிடுச்சு. அவென்யூஸ் ரொம்ப ப்ராடன் ஆயிடுச்சு. பல புது சிந்தனைகள் இவென்ச்சுவலி ஆன் ஸ்க்ரீன் பிரதிபலிக்கிறதுக்கு தெர் ஆர் அண்ட் தெர்ஸ் நோ ரூல் ஆஸ் இட் நோ. இதுதான் ஸ்க்ரீன் பிளேயோட ஃபார்மேட் இருக்கணும், இந்த மாதிரி தான் இது, யூனோ, இட்ஸ் பிரேக்கிங் ரூல்ஸ் அண்ட் டெலிங் த ஸ்டோரி இன் யுவர் ஓன் நாவல் வே. ஏன்னா இன்றைய தேதியில் புதுமையாக தான் ஒரு கதையை சொல்ல முடியுமே தவிர புதுசாக ஒரு கதையை சொல்ல முடியாது. Wonderful, wonderful. And நீங்க மூணு பேர் அந்த படத்துல இருக்கும்போது இப்ப உங்களுடைய கேரக்டர் டிஸ்கிரைப் பண்ண, நாட் ஜஸ்ட் சிட்டி பேஸ் பப்ளிக் கேரக்டர் அப்படின்னு இல்லாம, யூ ஃபால் இன் லவ் அண்ட் வாட் ஹேப்பன்ஸ், அந்த ப்ரோக்ரஷன் உங்களுக்கு எப்படி பிடிச்சிருந்தது நீங்க ஸ்கிரிப்ட் கேட்கும் போது? ஆக்சுவலி ஷீ இஸ் அ வெரி ஸ்வீட் சிம்பிள் ஃபீமேல் அண்ட் டோன்ட் மேக் ஃபேஸஸ். சோ ஐ ஜஸ்ட் லிசனிங் டு யூ. ஹலோ, ஐ நோ தட் ஹீ இஸ் எ பெட்டர் ஃப்ரெண்ட் ஆஃப் யுவர்ஸ். தட் டசன்ட் மீன் ஐ டு பாய் யுவர் ஃபீஸ். ஐ தாட் தட் யூ வுட் புல் மை லெக். ஐ திங்க் இவென்ச்சுவலி இன் தி ஃப்ளோ ஆஃப் தி ஸ்கிரிப்ட், யூ நோ, வுட்ன்ட் லைக் டு ரிவீல் லாட் ஆஃப் டீடைல்ஸ் அபௌட் இட். பட் இப்படி மூணு பேர், ரெண்டு ஹீரோ ஒரு பொண்ணு உட்காரப்போ ஒரு ட்ரையாங்குலர் லவ் ஸ்டோரியா இருக்கும், வேற ஒரு ப்ரீ மெடிடேட்டிவ் தாட் வரலாம். ஆமா, யூ திங்க் அரே இப்படி இருக்குமா அப்படி இருக்குமா, இருக்கு ஆனா இல்லைங்கிற விஷயம் இஸ் இந்த ஃபிலிம். அண்ட் தட்ஸ் வாட் தி டைரக்டர்ஸ் கோர்ஸ் screenplay narrative. Nice, nicely put. Ending vandu but it's a movie is very, you know, the romance which we have shown in the movie is like very very pure kind. You will definitely going to fall in love with these characters because the way they have expressed their love and liking for each other is like very pure, very innocent. And for a girl who has done so much in life and she is like very serious and she is going to office and all, and for her to falling in love with two different characters, like Ashok has some different character, even this girl is totally opposite. Like he in this movie is very, you know, talkative, is like little
funny. we'll have our kaadalala modalla aarambikkingra or vishayam irukku, but you know, there are a lot of difference of opinion chinna chinna matter la kalaiyikirade. See, as I said, it's a romantic comedy. So it's very healthy comedy. Adukaga there's no vulgarity or there's no oruthara avamana padutha. That's what I said, it's like a pure kind of a love. It's a very feel good veetla neenga you can leave your brains at home and enjoy a nice film. No, you can take your brain as well. Movie is good. Take your heart, yeah. Take your heart, it's promise Allah said. I don't know think much, yeah. பா இங்கே தெரியுது அதிகமா எங்க சண்டை போட்டிருக்கீங்க அப்படின்னுட்டு. ஹவ் இஸ் தி செட் மது, நீங்க எப்படி டிஸ்கிரைப் பண்ணுவீங்க? ஆக்சுவலாக சொல்லப்போனா அசோக்கோட கேரக்டர் பத்தி சொல்லணும் அப்படின்னா, அசோக் சண்டை போடுறவங்க எல்லாருக்கிட்டே லவ் பண்ணுவார், எல்லாரையும் லவ் பண்ணுவார். என்னோட கேரக்டர் இந்த படத்துல எப்படின்னா, லவ் பண்றவங்க கிட்ட சண்டை போடுவார். ஓகே, அது மாதிரி ஒரு கேரக்டர் இல்ல நாங்க பண்ணிருக்கிறது. ரொம்ப சாந்தமா தெளிவா குழப்பிட்டேன், பட் நல்லா இருக்கு. மக்கள் பார்த்தாதான் தெரியும் நான் குழப்பறது. இப்ப எது குழப்பறோம்னா, நீங்க தியேட்டர்ல வந்து பாக்கணும், பார்த்தாதான் உங்களுக்கு தெரியும். ரைட்டுங்க, நீங்க சூப்பர் ஃப்ளோல இருக்கீங்க, கண்டினியூ பண்ணுங்க. தட்ஸ் ஆல். அஸ்னா பத்தி ரெண்டு பேருக்கும் பேலன்ஸ் பண்ணி போவாங்க. அதாவது ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல அசோக் ஃபுல் அண்ட் ஃபுல் கலக்கியிருப்பார், செகண்ட் ஹாஃப்ல நான் கலக்கியிருக்கேன்னு அவங்க சொல்றாங்க, பட் படம் பாக்குற மக்களுக்கு தான் தெரியும். இப்ப எப்படி ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் இவ்ளோ டிஸ்டிங்ஷன் இருக்குமா? நீங்க ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஹீரோ, அவர் செகண்ட் ஹாஃப்ல லீட் அப்படிங்க. ஆக்சுவலி as every story there's a twist in the tale. அப்ப அந்த வகையில ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஆஃப் தி ஃபிலிம், as I said, எனக்கும் வஸ்னாவோட கேரக்டர் மகேஷ் அண்ட் சுஜிக்கு ஒரு ஒரு லவ்வோட ஒரு பிரீஸியா ஒரு விஷயம் போயிட்டு இருக்கும், along with its comic tensions. நண்பர்களோட there will be a big chunk. There's in fact ஒரு ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ஒரு ஆபீஸ் போர்ஷன் இருக்கு. அதுக்கு ஹேட்ஸ் ஆஃப் டு அவர் ஆர்ட் டைரக்டர் ஆல்சோ மாதவன். அவர் தான் தி ஆஃபீஸ் இன்டீரியர்ஸ் எல்லாம் ஆக்சுவலி விஜுவலி ரொம்ப பிளீசிங்காக இருக்கும், அப்பார்ட் ஃப்ரம் அதோட காமிக் டைமிங். இந்த அத்தனை ஜேர்னி ஒரு பாயிண்ட்க்கு டிராவல் ஆன பிறகு, அன்லெஸ் அண்டில் தஸ் கான்ஃபிளிக் இந்த டேல், கதை ஃபர்தர் நவுத்துட்டு போகிறது கஷ்டம். திஸ் கை ஹிஸ் கேரக்டர் பிரிங்ஸ் இன் த கான்ஃபிளிக் இன் த ஃபில். ஸோ போஸ்ட் இன்டர்வல் இவரோட ஒரு முக்கியமான கதாபாத்திரம். ஸோ இவென்ச்சுவலி யூ மைட் திங்க் இட்ஸ் லைக் அ ட்ரையாங்குலர் லவ் ஸ்டோரி, பிகாஸ் தேர்ஸ் லவ் ஃப்ரம் ஒன் ஆங்கிள். நம்ம சைட்ல இருந்து பார்த்தா இந்த கதாபாத்திரம் கௌதமோட கேரக்டர் சைட்ல இருந்து ஒரு ஆங்கிளா வரும், பார்த்தா ஒரு ட்ரையாங்குலர் லவ் ஸ்டோரியா தோணும், ஆனா ப்ராபப்ளி அதோட ரெக்டாங்குலா இருக்கும்னு ஒரு வாய்ப்பு இருக்கு. அப்ப இது ரெக்டாங்குலா இல்ல ட்ரையாங்குலா, அது ஆங்கிளா பாக்குறதுக்கு நீங்க தியேட்டர் வரணும். சூப்பர். வஸ்னா, ஜெனரலா ஒரு தமிழ் படம் பார்த்ததுக்கும் இந்த படத்துல நீங்க நடிச்சு ஸ்கிரீன்ல பாக்குறதுக்கும் எப்படி இருந்தது உங்களுக்கு? It's actually a very great feeling when they selected me and they confirmed me that you are playing the lead in my film. I was like, wow, this is like a jackpot for me. So I was preparing myself that I should just match with the flow of other actresses and I have to be my best, as I don't know the language very well. So I was just focusing on that, and frankly, I really want to share one thing that I have not yet seen myself in the big screen, because I have not seen the first print of our movie, and these two guys have already seen without me. Wow. Rendu hero irundha enna priyojana? Hero ina padathu kootittu poga yaaru Bombay la poi okkanga naan koota varama padam Bombay la distribute agrappa avanga kudumbathinaroda Bombay Bombay la pogu. Super. How is it for you? Tamil theriyadhu appdinum bodhu Tamil dialogues sollum bodhu illa edana or emotional ana scene illa nalla romantic ana scene didin dialogue marandu pochu இல்ல ப்ராம்ப்ட் கரெக்டா வரல அப்படின்னா? ஆக்சுவலி இட் வாஸ் வெரி வெரி டிஃபிகல்ட் ஃபார் மீ டு லேர்ன் த லைன்ஸ், கெட் ஆன் த ஹோல்ட் ஆஃப் தி எக்ஸ்பிரஷன் அண்ட் கெட்டிங் த ப்ராம்ப்டிங் அண்ட் கண்டினியூ வித் மை எக்ஸ்பிரஷன். வெதர் ஐ எம் கிரைங், ஐ எம் வெரி ஹாப்பி, ஐ எம் இன் அ ரொமான்டிக் மூட் ஆர் ஐ எம் இன் அ ஃபைட்டிங் மூட், ஸோ ஐ ஹாவ் டு யூ நோ கீப் அ ட்ராக் ஆஃப் தட் சம்படி இஸ் சேயிங் சம்திங். ஐ ஹாவ் டு லிசன் தட் பர்சன் ஆல்சோ அண்ட் தென் ஐ ஹாவ் டு சே மை லைன்ஸ் வித் மை எக்ஸ்பிரஷன். ஸோ It was difficult, but yes, it was fun also. Good, multitasking. Because of my team are very supportive. They've never made fun of me or something like that. Now they are doing it something else, but earlier they were very sweet and nice. Good. They got to know you better after the movie. Adala da. I was very sweet with them. I don't know why these guys are doing this. Well, what did we do, da? What did we do? I'm a good friend of you. Wonderful. So Madhu, neenga solunga short films la nadikkaradhukku ipo feature film la nadikkaradhukku how different do you feel, even on the fact that director ungalaoda friend avar vande theriyum nalla oru ungalkulla rapo irukku appadinalum ipo oru feature film la nadichirukinga enna difference irukku nenikringa? Short film la nammala sutti oru naalu per irupanga,
ஃபீச்சர் ஃபிலிம்ல நம்ம சுத்தி ஒரு 120 பேர் இல்ல 100 பேர் இருப்பாங்க. அவ்வளவுதானா? அது இருக்கு. அது எல்லாமே இப்ப வரைக்கும் நான் பண்ணிருக்க, இப்ப ஒரு 3 மூவிஸ் பண்ணிருக்கேன். ஃபர்ஸ்ட் மூவி இது, இதுக்கப்புறம் இன்னொரு 2 மூவி போயிட்டு இருக்கு. அந்த மூவிக்கும் இதுக்குன்னா இது ஃப்ரெண்ட்லியா நான் ஒர்க் பண்ணிட்டேன். ஏன்னா ஆல்ரெடி பார்த்து கேமராமேன், அண்ட் தென் ஆல்ரெடி ஒர்க் பண்ண டேரக்டர், கேமராமேன் எனக்கு இங்க லுக் இங்க கூட சஜஷன் நிறைய சஜஷன்ஸ் கொடுத்துருக்காரு. டேரக்டர் இந்த இடத்துல ஃப்ரேம் இது வரைக்கும் பண்ணா போதும், இது வரைக்கும் பண்ணா போதும் நிறைய சொல்லி கொடுத்துருக்காரு. அடுத்த படம் நான் பண்ணும் போதுதான் எனக்கு அதோட பெயின் தெரியுது. ஓ, நம்ம இன்னும் நிறைய கத்துக்க வேண்டியது இருக்கு அப்படின்னு. ஒரு 60% தான் நம்ம கத்துக்கிட்டோம், இன்னும் 40% கத்துக்க வேண்டியது இருக்கு அப்படின்றது அங்க போனாதான் எனக்கு தெரியுது. இந்த படத்துல நான் ரொம்ப சந்தோஷமா ஃப்ரீயா ஒர்க் பண்ணிட்டேன். அடுத்த படம் பண்ணியிருக்கேன், அந்த படம் முடிஞ்சு தேர்ட் மூவி கோயினோம். செகண்ட் மூவி முடிஞ்சிச்சு, தேர்ட் மூவி கோயினோம். அதில் தான் எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ தான் ஒரு 85% வந்திருக்கேன். லாங் வே டு கோ. ஓகே, ஸோ அசோக் நீங்கள் சொல்லுங்கள், இப்போ எந்த ஹீரோவாக இருக்கட்டும் அவங்களுக்கு வந்து ஒரு போலீஸ் ரோல் பண்ணும் அப்படின்னா வந்து இட் பி எ ட்ரீம் கம் ட்ரூ. ஏன்னா வந்து கண்டிப்பாக எல்லாருமே வந்து ரொம்ப ஒரு ஐகானை ட்ரீட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க அப்புறம் அவங்கள. இந்த படத்தில் உங்களுடைய ரோல், அதுவும் போலீஸாக நீங்கள் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கீங்கன்றீங்க, எப்படி இருந்தது அது பண்ணும்போது உங்களுக்கு? ஐ திங்க் அந்த யூனிஃபார்ம் போடுறது ஒரு கெத்து. ஏன்னா அதை போட்ட உடனே உங்களுக்கு எங்கேருந்து ஒரு டிசிப்ளின் வரும், யூ பிகம் மோர் ரெஸ்பான்சிபிள் ஆஸ் அ சிட்டிசன். அவங்க பிகாஸ் அடணும் அந்த, ஐ திங்க் அந்த காக்கிக்கு ஏதோ ஒரு இட் ஹேஸ் அ ஃப்ரேக்ரன்ஸ் டு இட். ஸோ ஒரு ஒரு டைட் ஃபிட்டிங் யூனிஃபார்ம் போடுறப்ப ஆப்வியஸ்லி யூ ஃபீல் லைக் லிவிங் அப் டு த கேரக்டர். அண்ட் பல இன்ஸ்பிரேஷன்ஸ் இருக்காங்க ஆல்ரெடி, யூனோ யூ ஹாவ் எவ்வளோ ஆக்டர்ஸ் நம்ம ரசிச்சிருக்கோம் ஆன் ஸ்க்ரீன். So, you have to live up to the fact that you're playing a cop. Especially, there will be a tinge of Ajit sir. I'm also a Thala fan. For one, apart from as an actor, as a person, or inspiration, because when you enter without any influence or godfather into the field, Ajit sir Kandipa is a very big inspiration. So, what, oru mangathala when you see Ajit sir coming, who has its shades of both or a negative shaded character irukum, and you know he'll smartly portray panirpaaru. In the padathula there is one tribute to him as well, as a little hint that I can tell you. So it was fun. So in the padathula romance endha alukku or major part a irukku, adhe alukku comedy um, but comedy abingiradhu veliyil irundhu thaniya or travel aara maadhiri or comedy artist kuda yaarukiradhu. Comedy abingiradhu idla eppadi maadhiri comedy nu paathina vellinda varadhu. அசோக் கூடவே காமெடி கேரக்டர் பசுன்னு ஒருத்தர் இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். இந்த படத்துக்கு கோ டைரக்டர் அந்த ஒரு கேரக்டர் அட்ரஸ் அவர் பண்ணியிருக்காரு, மிஸ்டர் பசும்பொன். அசோக் கூடவே ஃபுல் அண்ட் ஃபுல் டிராவல் அவர். அந்த இன்னொரு ரெண்டு பேர் சின்ன கேரக்டர் பண்ணியிருக்காங்க, ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க அவங்க. அசோக் தான் தெரியும் ஃபுல் அண்ட் ஃபுல் ஜோடி பசு, இவருக்கு ஜோடி பசு. மெயினாக இந்த கேள்வி நீங்கள் அசோக்கை தான் கேட்கணும், ஏன்னா அசோக் கூட தான் பேரா இருக்காரு அப்படின்னு சொல்லியாச்சு பசும்பொன். நல்லா கேள்வி. லவ்வோட வெவ்வேறு பரிமாணங்கள், அதை செட் அம்மா அப்பா கூட இருக்கிற ரெஸ்பெக்ட், தங்கச்சி கூட இருக்கிற லவ், இந்த எலிமெண்ட்ஸ் இருக்கு, இதெல்லாம் சென்டிமெண்டல் வேல்யூஸ். அண்ட் ஒரு ஒரு ஜாலியான நண்பர்களோட இருக்கிற ஒரு கலாட்டா. ஸோ எதுவுமே திணிக்கப்பட்டதாக இருக்காது படத்தில். இட்ஸ் நாட் ஈவன் ட்ராக் காமெடியாகவே இருக்காது. காமெடின்ஸ்னா சீனியர் ஆக்டர்ஸ் MS பாஸ்கர் சார் இஸ் ஆல்சோ இன் தி ஃபிலிம். பசு டெஃபினெட்லி ஆஃப்டர் தி ஃபிலிம் ஒரு நல்ல ரெக்கக்னிஷனோட ஒரு நல்ல ஆக்டரா, ஒரு நல்ல கேரக்டர் ஆர்டிஸ்டா இந்த படத்தின் மூலமா. It's a very good blessing. அவருக்கு இந்த படம் நல்லா அமைஞ்சிருக்கு. எதுவுமே இன்ஃபேக்ட் பசு பொதுவாக அபார்ட் ஃப்ரம் த கேரக்டர் இந்த ஃபிலிம், ரொம்ப ஒரு டாக்கட்டிவான ஒரு கேரக்டர். இங்கே நமக்கு ஒருவேளை லைட் போயிடுச்சு, சவுண்ட் இல்லைனாலும் அவர் பேசினாலே உங்களுக்கு டைரெக்டாக கேட்கும். இஸ் வெரி லவுட், ரொம்ப ஒரு ஒரு எக்ஸென்ட்ரிக்கான ஒரு ஸ்லாப்ஸ்டிக்கான ஒரு காமெடி. பிக் டைம் ஒரு வில்லன் இந்த படத்தில். அதை அவரை நான் ஃபர்ஸ்ட் டைம் இன்ஃபேக்ட் அவரோட இன்ட்ரடக்ஷன் சீக்வன்ஸ் நான் சீனை சொல்ல விரும்பல. But when the director narrated this story to me, villain nama naan kadavuls padathila rajendran sir nadichaarla, and he's a sweetheart of a guy. He's an awesome guy. Oh, padathila illa varum darling of a gentleman, darling of a guy. Paathane bayana varum. Oh, beautiful guy. Ena avar kuda the kind of rapport, simplicity, humility, romba humble guy to work with. 54 irukuma macha avarku, 54 six pack, and he's absolutely awesome. Fit, awesome. கேள்விப்பட்டோம். அது ரீ ரெக்கார்டிங் அப்படிங்கறது இந்த படத்துக்கு ஏன் அவ்வளவு இம்பார்ட்டன்ட் அப்படின்னு நினைக்கிறீங்க? அவங்கள பத்தி சொல்லணும்னா லேகா மேன்,
தமிழில் நாலே தீர்ப்பு படம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் 73 மூவிஸ் தெலுங்கு முடிச்சுட்டு திருப்பியும் செகண்ட் கம்பேக். அது கம்பேக் பண்ணி மியூசிக் எல்லாமே எந்த படத்தை நீங்கள் பார்த்தீங்கனாலும் உங்களுக்கு அவ்வளோ ஒரு இம்பாக்ட் இருக்காது, உங்களுக்கு பார்க்குற ஒரு ஃபீல் இருக்காது. என்னடா அது இவன் பேசுகிறான், அவன் பண்ணுறான், சண்டை போடுறான், சவுண்ட் இல்லை, எதுவுமே இல்லை. மியூசிக் தான் நம்ம லைஃப். யாராக இருந்தாலும் படம் பார்க்காம கூட இருக்கலாம், ஆனால் மியூசிக் கேட்காம எங்கேயாவது ட்ராவலில் போகும்போது மியூசிக் கேட்காம யாராலும் இருக்க முடியாது. அது மாதிரி செகண்ட் ஹாஃப்க்கு படத்துக்கு லைஃப் கொடுக்கறது என் கேரக்டரும் சரி. கிளைமேக்ஸ் 20 மினிட்ஸ், அதாவது தைரியமாக நாங்கள் சொல்லுவோம், தமிழ் இண்டஸ்ட்ரியில் இந்த கிளைமேக்ஸ் வந்தது இல்லை. தைரியமான நெஞ்சலை பற்றி நாங்கள் சொல்லிக்கலாம், இந்த படத்தில் நாங்கள் சொல்ல காது சொல்லுவோம் சார். இது வரைக்கும் யாரும் பண்ணது கிடையாது. டேரக்டர் தான், அவர் எப்படி யோசிச்சாருன்னு தெரியாது, அவருக்கு தான் ஆட்ஸ் ஆஃப் நாங்கள் சொல்லணும். டிஃபரெண்ட் அவங்க மியூசிக் இருந்ததுனால தான் இந்த படம் கிளைமேக்ஸ் அண்ட் தென் லாஸ்ட் 20 மினிட்ஸ் படம் நிற்குது. என்ஜாய் பண்ணது அப்படின்னும் போது ஷூட்டிங் ஸ்பாட்ல ஹூ டு யூ திங்க் ஹேட் த மோஸ்ட் ஃபன்? I think my entire team, even the director, even the cameraman. Cameraman is like very sweet. He's, Jack is like very serious kind. In front of him, we'll not do any masti because he is a, don't do this. Focus. We are on take. But all of us were like full of fun and we had a great time while shooting. படம் பண்ணும்போது கேமராவை பார்த்து நடிக்கும்போது ஒரு சீன் பர்ஃபார்ம் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம முடிச்சதுக்கு அப்புறம் டேரக்டர்கிட்ட போய் கேட்க மாட்டோம். இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் என்னுடைய பர்சனல் இது, டேரக்டர்கிட்ட கேட்க மாட்டோம். ஷார்ட் முடிச்சு லெங்ஸை பார்த்து இல்லை லெஃப்ட் லுக் ரைட் லுக் எது பார்த்துட்டாலும் முடிச்சதுக்கு அப்புறமா அங்கேருந்து கேமராமேனை தான் பார்ப்போம், அவர் ரியாக்ஷன் என்ன அப்படின்னா ஒன் மோர் போகலாம் இப்படிதான் போகும் அப்படின்னு. ஸோ ரெண்டு டேக் மூணு டேக் ஆறு டேக்கெல்லாம் நான் வாங்கியிருக்கேன். சொல்ல போனால் எனக்கே அவசியம் தான், ஆனால் ஆறு டேக்கெல்லாம் வாங்கியிருக்கேன். ஏழாவது டேக் கட்டு போட போயிட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியுமா, ஒரு 2 நிமிஷம் சைலண்டாக போயிட்டு வந்துட்டு திருப்பி போடுவேன். ஓகே சாட்டிஸ்ஃபைடாக ஆகவே மாட்டார் டேரக்டரும் சரி கேமராமேனும் சரி. நீங்கள் புழிஞ்சு எடுப்பாங்க, அதாவது இல்லாத ஜென்மங்கள் அப்படின்னு சொல்லிட்டேன். எனக்கு என்ன வேணுமோ அதை நீ கொடு, பர்ஃபார்மரா எனக்கு என்ன வேணுமோ அதை நீ கொடுங்க. டைரக்டர் ரெண்டுத்தையும் நம்ம கரெக்டா மெயின்டைன் பண்ணி கொடுக்கணும். எவ்வளவு கொடுத்தாலும் எனக்கு வரல வரல ஓகே ஆடியன்ஸ் பார்த்துட்டு ஓகேன்னு சொல்லிட்டு போ. ஒரே ஒரு பாரவாலியே நல்ல வேவ்லென்த்ல இருக்கீங்க. You're talking in English? Take it on, na? No, take it not on. You're still crying. Actually, அது ஒரே ஷாட்ல எடுத்துட்டாரு. என்ன மாயமோ தெரியல. எங்க கேமராமேனுக்கு அந்த ஒரு ஷாட்ல நாங்க ரெண்டு பேர் பெர்ஃபார்ம் பண்ணது பிடிச்சிருச்சு. கிளைமேக்ஸ் கிளைமேக்ஸ் அது ஒரு பெர்ஃபார்ம் கிளைமேக்ஸ்ல அந்த ஒரு ஷாட் ஒரு ஒரு 10 to 15 seconds வரும் அந்த ஒரு இது டிராவலிங். ரெண்டு பேர் பெர்ஃபார்ம் பண்ணது பிடிச்சிருச்சு, அதாவது நான் அழறேன்னு அவங்களுக்கு தெரியக்கூடாது, அவங்க அழகு எனக்கு தெரியக்கூடாது, அது மாதிரி ஒரு சைட். ஃப்ரண்ட்ல பாடி ரேக் கட் இருக்கு வண்டியில எடுத்தாச்சு. அவர் வந்து ஆன் தி வே பைக்ல, அதாவது பைக் ரேசிங்ல போகும்போது இப்படி கட்டாச்சு போவாங்களா, அது மாதிரி போகும்போது அப்படி கேமரா ஆஃப் பண்ணிட்டு அவர் போயிட்டார். அவர் ஆஃப் பண்ணாத நான் பார்த்துட்டு இவங்க பார்க்கல மெயின்டைன் பண்ணி அழுதுகிட்டே இருக்காங்க. நான் யூ டர்ன் பண்ணிட்டு தென் வாஸ் நவ் வாட் பிளான் அப்படி அண்ட் ஜஸ்ட் அது மாதிரி கேட்குறேன். யூ டாக்கிங் இங்கிலீஷ் யா ஒய் ஆர் கிரைம் குட் ஃபீல்மா அப்படின்னு நோ டேக் நோ ஓவர். அந்த ஒரு ஷார்ட் மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சு சிங்கிள் டேக்ல போனது நான். And one thing I want to tell that in that particular scene, he did a very nice, I liked that scene a lot because he had that emotions where even I can connect and even he was giving me the mood that, okay, fine, even I can cry because he was also crying. He was in a such a sad mood and the expressions he has given, like, awesome. So
that is my favorite scene from the movie. Wow, first favorite. Yaar kitta appreciate vandha enga heroine sollitaanga appuram na heroine sollu makkalum sollu neenga sollu ellarum sollu ko ate and Ashok, your favorite part in this film, personal favorite? I kind of like the whole journey padam pandrathu enak few technicians pathiyum I have to make a note ena madhu solrappa he mentioned about the last 20 minutes definitely that's a directorial touch in the film where re-recording ellame irukku re-recording thavara the music composer has given some oru nalla variety ana oru album koduthirukanga there's one very catchy number in the film called tamilachi enak tamilachi is a pavajesar than lyrics eduthirukkaru enak it was fun performing for the song ena ரொம்ப டைமுக்கு அப்புறம் இப்போ முருகா பிடிச்சிருக்கு கோழி கூதெல்லாம் தேர் வாசன்ட் முருகா ஹேட் இட்ஸ் டென்ச் ஆஃப் டான்ஸ் அண்ட் எவ்ரி திங் பட் ஒரு லாரி புக்கிங் ஆஃபீஸ் உள்ளார ஒரு கோழி விற்கிற வியாபாரி எல்லாம் கூட டான்ஸ் மச் இந்த படத்துல ஸ்கிரிப்டோட ஃப்ளோல இந்த சிட்டி பேஸ் ஸ்டோரியில எனக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சிச்சு ஸோ தேங்க்ஸ் டு கொரியோகிராஃபர் அருண் அஸ் வெல் ஒரு அருமையான சிக்னேச்சர் ஸ்டெப் இருக்கு எனக்கு 12 வருஷம் சுவாரஸ்யமா இருந்தது பிகாஸ் தேர்ஸ் ஒன் மோர் ஃபிலிம் கால்ட் உலா விச் ஐம் டூயிங் அதோட ப்ரீவியஸ் நைட் டே ஷூட்ல இன்ஃபேக்ட் ஒரு ஃபைட் சீக்வன்ஸ் நல்லா அடிபட்டு இருந்துச்சு அண்ட் வாஸ் கோயிங் த்ரூ ஃபிசியோதெரபி டயத்தில் அண்ட் இந்த ஒரு கொஞ்சம் பேக் பெண்ட் பண்ற ஒரு பெண்ட் நிமித்தம் ஒரு மூவ்மெண்ட் ஜெனுவின்லி ஸோ நம்ம லிட்ரலி அப்படி ஒரு விஷயம் இருந்தது ஸோ அது கண்டிப்பா ஆன் ஸ்கிரீன் அந்த எடுத்த எஃபர்ட் சரியான நல்ல முறையில் ரீச் ஆகணும்னு நான் வேண்டிக்கிறேன் தட் வாஸ் ஒரு சுவாரஸ்யமான எலிமெண்ட் டியூரிங் த சாங் ஷூட் ஆஃப் த ஃபில் மற்றபடி ஐ திங்க் ஒரு கிவ் அண்ட் டேக் ஆஃப் எனர்ஜி இருக்கும்ல இன்க்ளூடிங் காமெடிக்கு ஒரு நல்ல ஸ்கோப் இந்த படத்துல கிடைச்சிது பல விஷயங்கள் இம்ப்ரூவைஸ் ஆகும் ஸ்கிரிப்ட்ல எழுதின டயலாக்ஸே மட்டும் இல்லாம கண்டென்ட் தெளிவா வச்சுக்கிட்டு கேரக்டர்ஸ்குள்ள இருக்கிற ஒரு கிவ் அண்ட் டேக் ஆஃப் எனர்ஜி இருக்கும் அது பசு கூட இருக்கிற ஆஃபீஸ் சீக்வன்சஸ்ல இருக்கட்டும் அப்பா கூட இருக்கிற சில இமோஷனல் சீக்வன்சஸ்ல இருக்கட்டும் there was a that aura was always maintained so or a roll camera action cut aanadukapra or day or pack up naana peragu when you go back home or a thriptiyoda we can go and sleep acha we have done our work well today and the vishayam after each day of shoot in the padathula manasula and thripti irundhuchu idu vandha young team adala ungalukku theriyum padathula usually rendu heroine irupanga edhukku rendu twist rendu hero in the padathula படத்தோட ஸ்கிரிப்ட் ஆக்சுவலாக ரெண்டு ஹீரோ இருக்கிற ஸ்கிரிப்ட் தான் பட் ஒரு ஹீரோயின்னு நீங்கள் நினைக்கிறது ஆக்சுவலாக ஃபிசிக்கலாக ஒரு ஹீரோயின் தான் பட் மென்டலாக ரெண்டு ஹீரோயின் படத்தில் ஸோ படத்தில் வந்து ரெண்டு லவ் ட்ராக் இருக்குது இட் வாஸ் லைக் வெரி டிஃப்ரெண்ட் ட்ராக்ஸ் அசோக் சாருடைய ட்ராக் ஒரு பக்கம் போயிட்டுருக்கோம் மது சாருடைய ட்ராக் இன்னொரு பக்கம் போயிட்டுருக்கோம் ரெண்டு பேருமே டிஃப்ரெண்ட் ஆங்கிள் ஆஃப் லவ் அதை வந்து ஒரு ஒரு பொண் அந்த அந்த லவ்னுடைய எண்டிங் அதாவது அந்த முடிவுன்னு ஒன்று சொல்லுவாங்க அது எப்படி ஒரு பொண்ணு மேலே அமைது அப்படின்றது தான் வந்து காதல் சொல்லாசியனுடைய மெயின் கதையே ஸோ பேசிக்காக ஸ்கிரிப்ட் பண்ணும்போது ஒரு லவ் ஸ்டோரியாக போயிட்டு இருந்தது ஸோ ஸ்கிரிப்டிங் பண்ணிட்டு இருக்கும்போது இந்த டீமோட சேர்ந்து எல்லாருமே சேர்ந்து பேசிட்டு இருக்கும்போது ரெண்டாவது ஒரு கேரக்டர் கிரியேட் பண்ணும் which has to play a major part of the film adavadu and the major part adavadu ashok sir oda love la oru mukkiyamaana oru major part play pannadhu innorathoda love ah irundha eppadi irukum appindrathu vandu oru chinna twist indha padathula so adu eppadi kondu varanum ulle appindrathula panna oru screen play dhaan vandu kadal solla aasai padam but physically there is only one heroine but mentally there is two heroines okay அது கொஞ்சம் குழப்பமா இருக்கு இல்லையா குழப்பம் வந்து கிளீனா தெரியும் படம் பார்க்கும் எப்படி தெரிய வச்சீங்க நம்ம அசோக் சரியும் சரி மது சரியும் சரி மது பேசிக்கலா மது எனக்கு ஒரு 3-4 வருஷமாவே தெரியும் என்னுடைய ஷார்ட் பிலிம்ஸ் எல்லாத்துலயும் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன் பட் ரொம்ப சினிமாவில் நடிக்கணும்னு ரொம்ப மோட்டிவேஷன் இருக்கு ஒரு கேரக்டர் ஸோ கொஞ்சம் ட்ரைன் அப் பண்ணேன் இஸ் ரைட் பர்ஃபெக்டா வந்துட்டான் அசோக் சார் வந்து எனக்கு ஒரு ஆட் பிலிம் பார்த்து தான் ஆக்சுவலா முதல்ல செலக்ட் பண்ணேன் கதை சொல்லணும்னு கேட்டிருந்தேன் இட் வாஸ் லைக் அந்த டைம்ல கொஞ்சம் கோழி கூது படத்தினுடைய ப்ரமோஷன்ஸ்ல இருந்தாரு அப்போ லைக் இட்ஸ் அ குட் திங் நம்ம கோழி கூதும் பாத்திரலாம் போயிட்டு ஃபர்ஸ்டே வி சா கோழி கூது ஃபிலிம் தியேட்டர் அப்போ எனக்கு ஒரு நம்பிக்கை வந்துச்சு ஏன்னா நான் என்ன ஸ்கிரிப்ட் பண்ணியிருக்கேனோ நான் ஒரு கேரக்டரா நினைச்சு ஸ்கிரிப்ட் பண்ணுவேன் அதுக்கப்புறமா அதுக்கு தகுந்த ஹோம் ஒர்க்லாம் நிறைய பண்ண வேண்டியது இருக்கும் இப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும் அந்த கேரக்டர் கொஞ்சம் மவுல் பண்றதுக்கு ஒரு சில விஷயங்கள் பண்ண வேண்டியது இருக்கும் அந்த மவுல் பண்ற விஷயங்களுக்கு வந்து எனக்கு அப்சல்யூட்டா அசோக் சார் சொல்லி வந்து 100% இது இருந்தது ஸ்கோப் இருந்தது இப்ப மது கிட்ட என்ன சொல்லுவீங்க அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் மது டிட் எ குட் ஜாப்
அவருடைய படத்துல பர்மான் ஒரு படம் அவர் இப்ப டைரக்ட் பண்ணிருக்காரு, அந்த படத்துலயும் இஸ் பிளேயிங் மேஜர் ரோல். சோ அவனை சோ பண்ணும்போது அந்த அந்த டெடிக்கேஷன் அதெல்லாம் கொஞ்சம் தெரியும் இல்லையா. சோ ஆப்வியஸா நெக்ஸ்ட் இன்னொரு ஸ்டெப் வந்திருக்கு அப்படின்னு சொன்னா உன்னுடைய பர்ஃபார்மன்ஸ் பாத்துருக்காங்க, அவங்களுக்கு பிடிச்சிருக்கு, அவங்க பண்றாங்க. சோ அகைன் இட் சுட் பி லைக் எ ஸ்டெப். பட் நம்ம எனக்குமே நம்ம நம்ம கால் எனக்குமே கீழே தான் இருக்கணும். சோ அப்பதான் அந்த மூவிங் என்னன்னு தெரியும். சோ ஐ ஃபீல் லைக் ஒரு பிரதரா அவனை நான் கைட் பண்ற விஷயங்கள் வந்து பிஃபோர் கோயிங் இன் டு சப்ஜெக்ட் திங்க் ஒன்ஸ் ஆர் ட்வைஸ். லைக் அந்த சப்ஜெக்ட் பண்றாங்க அதுமாதிரி உனக்கு ஒரு நல்ல டீம் இருக்கு. பேசிக்கலா ஒரு 2 இயர்ஸா நம்ம டிராவல் பண்ணிட்டு இருக்கோம். அவன் வெரி பெஸ்ட் ஃப்ரெண்ட், ஃபேமிலி ஃப்ரெண்ட் மாதிரி தான். சோ யூ கேன் டிஸ்கஸ் வித் மீ, யூ சேல் யுவர் கேரக்டர் இப்படி இருக்குன்னா இப்படி இருக்கு பண்ணலாம், ஓகே இட்ஸ் நைஸ், இது பண்ணு அது பண்ணு. ஸோ எவ்ரி ஸ்டெப் அவன் எடுக்கும்போது என்கிட்ட இருந்து ஒரு சின்ன எஸ் அப்படின்னு ஒரு மார்க் வாங்கிட்டு தான் பண்ணிட்டு இருக்கான். ஐ அப்ரிஷியேட் ஹிம், பட் ஃபர்தரா போறது கூட அவனுக்கு என்னன்னா ஒரு சின்ன உதவியா இருக்கு. ஸோ அந்த மாதிரி அவனை கொஞ்சம் கைட் பண்ணி பண்ணுவோம். பட் மேஜர் பார்ட் ஆஃப் த ஃபிலிம் வந்து அசோக் சாருடைய பர்ஃபார்மன்ஸ், அசோக் சாருடைய லவ் ட்ராக், அதுதான் வந்து அதிகமா. சோ ரெண்டு பேரையும் பேலன்ஸ் பண்ணனும் அப்படின்றது கொஞ்சம் கஷ்டமான விஷயம் தான். யார் ஹீரோயின்கா உங்களுக்கு? இல்ல இவங்க ரெண்டு பேரையும் பேலன்ஸ் பண்ணனும் இல்லையா. ஹீரோயின் நைஸ் சங்க், அவங்க கத்துக்கிட்டாங்க தமிழ் கொஞ்சம் பேசுறதுக்கு. அவங்க முன்னாடியே ஒரு ஹோம்வொர்க் கொடுத்துருவோம். சோ நாளைக்கு என்ன பண்ண போறோம்ன்றது எனக்கு கிளீனா இருக்கும். சோ பேசிக்கலா நான் அந்த டீம் செட் பண்ணும்போதே ஜெனரலா என்னுடைய படம் என்னுடைய ஷார்ட் பிலிம்ஸ் எல்லாம் ஒர்க் பண்ண ஒரு கேமராமேன் ஆல்ரெடி அவர் எனக்கு அவனுக்கு பிரதர் மாதிரி தான். அப்புறம் ஒரு கோ டைரக்டர் இஸ் ஒர்க்கிங் ஃப்ரம் மை ஷார்ட் ஃபிலிம்ஸ், ஃபர்ஸ்ட் ஷார்ட் ஃபிலிம்லேருந்து அவன் என் கூட தான் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கான். இஸ் அ வெரி குட் ஆர்டிஸ்ட், ஒரு காமெடி கேரக்டர் ஒன்று பிளே பண்ணியிருக்காரு, ரொம்ப அருமையான கேரக்டர் அது. அவனுக்காக அதாவது நான் எழுதும் போதே அவன் தான் வந்துட்டு இருந்தான் எனக்கு மைண்ட்ல. ஸோ ரொம்ப நாள் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கனால அந்த கேரக்டரை பேஸ் பண்ணி எழுதுறேன். அதுக்கு அசோக் சாருடைய பர்ஃபார்மன்ஸ் இன்னும் ஆட் ஆகுது. ஸோ இட் வாஸ் லைக் ரெண்டு பேருடைய அட்டகாசம், அது வந்து கொஞ்சம் மக்களுக்கு என்ன வேணுமோ அதுக்கு உண்டான கரெக்டான ட்ரீட்டை நாங்கள் கொடுத்துட்டோம் அப்படின்னு ஒரு சின்ன சாட்டிஸ்ஃபேக்ஷன் வந்து. ஸோ இந்த டீமோட ஒர்க் பண்ணும்போது மியூசிக் டைரக்டர் பேசிக்கலாக மியூசிக் டைரக்டர் மேடம் அவங்களும் வந்து ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ்டு, பட் எங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் டீம் தான் இருக்காங்க. ஸோ இந்த டீம் ஃபார்ம் பண்ணுறது ஒரு 3 வருஷம் அந்த ஷார்ட் ஃபிலிம் பிளாட்ஃபார்மை நாங்கள் ஒரு ஒரு பேஸ்மெண்ட்டாக வச்சுக்கிட்டு வி செட் அ டீம். பிஃபோர் கோயிங் டு த ஷூட்டிங் ஸ்பாட் வி நோ வாட் வி ஆர் கோயிங் டு டூ. ஒரு சிலருக்கு தெரியாது இன்னும், இதுதான் பண்ண போறோம் வேற ஒரு சீனுக்கு உண்டானது எடுத்துட்டு இருப்போம், ஜி நீங்க ஷர்ட் மட்டும் மாத்திட்டு வந்து ஒரே ஒரு கட் அப்படின்னு. சோ அந்த அளவுக்கு நாங்க கொஞ்சம் பக்காவா டிசைன் பண்ணி தான் பண்ணுவோம் நாங்க. சோ அது பேசிக்கலா அது ஒரு டீம் சிங்க் இல்லைன்னா அது நடக்காது. டீம் ஒர்க், யா. சோ இன்னைக்கு டீம் ஒர்க்ன்றது ரொம்ப கரெக்டா இருக்கு. அது பர்டிகுலரா வந்து இப்ப ஒரு புது கம்பெனி வந்துட்டு இருக்காங்க, அவங்களுக்குன்னு ஒரு ரிஸ்க் ஃபேக்டர் இருக்கும். இதுக்கு மேல வச்சோம்னா இதுக்கு நம்மளுக்கு பிசினஸ் இருக்குமா, இதுக்கு மேல வச்சோம்னா இது. ஸோ வைல் கீப் ஆன் கோயிங் அவங்க எங்கேயோ அவங்க கரெக்டா அந்த ட்ராக்ல வந்துட்டு ஜி இன்னும் கொஞ்சம் செலவு பண்ணுங்க, இதுல இன்னும் கொஞ்சம் அப்படி பண்ணலாம் அப்படின்னு அவங்களோட இன்வால்மெண்ட்டும் காட்ட ஆரம்பிச்சாங்க. ஸோ ப்ரொடக்ஷன் சைட்ல இருந்து எங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவா வந்துட்டு இருந்தது, ஆர்டிஸ்ட் சைட்ல இருந்து ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருந்தது. ஸோ டோட்டலா ப்ராஜெக்ட் போயிட்டு இருக்கும் போதே அந்த ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருந்துகிட்டே இருந்தது. At every point you had some encouragement. Yes. அண்ட் பேசிக்கலாக கொஞ்சம் ஹேண்டில் பண்ணுற விஷயங்கள் இருக்கு இல்லையா. ஸோ ஒவ்வொருத்தரும் ஒரு டிஃப்ரெண்ட் மென்டாலிட்டிஸ். ஸோ வி ஆர் கெட்டிங் டுகெதர் டு ஒர்க் ஃபார் எவர். அந்த இடத்துல ஒரு காமன் மென்டாலிட்டியாக இருந்தோம்னா எல்லாரையும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். ஸோ நம்மளுக்கு என்ன வேணுமோ அதை நான் கேட்டு வாங்குறதுல நான் ஸ்பெசிஃபிக்காக கொஞ்சம் வேலை வாங்கினேன். கஷ்டப்பட்டா அப்படின்னு சொல்றாங்க, பட் ஸ்பெசிஃபிக்காக ஒரு சில பேரை நிறைய வேலை வாங்கினீங்க. நிறைய வாங்க வேண்டி இருந்தது. சி இட் வாஸ் லைக் அசோக் சாருக்கு வந்து அல்வா சாப்பிட்ட மாதிரி, அவருக்கு பேசிக்கலா தேவையா வந்து ஸ்கிரிப்ட், ஸ்கிரிப்ட் இருக்கு, காமெடி காமெடி இருக்கு, டான்ஸ் டான்ஸ் இருக்கு, எமோஷன் எமோஷன் இருக்கு, எல்லா ஆங்கிள்ஸுமே இருக்கிற ஒரு கேரக்டர். ஸோ அதை அவர் ஈஸியா டைஜஸ்ட் பண்ணிட்டு அவர் ஈஸியா எக்ஸ்ப்ளோர் பண்ணார். அந்த கேரக்டருக்கு உண்டான பர்ஃபெக்டான நியாயம் பண்ணிட்டாரு. அடுத்து அவர் மது மதுக்கு உண்டான ஹோம்ஒர்க் நான் கிட்டத்தட்ட 1 வருஷமாவே கொடுத்துட்டு இருக்கேன். அந்த ஸ்கிரிப்ட் எழுத ஆரம்பிச்சதுல இருந்து அவனுக்கு எவ்ரிடே நான் ஒரு சீன் ஃபைனலைஸ் பண்ணிட்டேன், அந்த சீன் பேப்பரே அவங்ககிட்ட போகும், முதல்ல டைலாக்ஸ் படிச்சுக்குவோம், அதுல கொஞ்சம் அந்த கேரக்டரா கொஞ்சம் வாழ்ந்து பாரு, அந்த கேரக்டரா கொஞ்சம் இருந்து பாரு, எவ்ரிடே உன்னுடைய லைஃப் ஸ்டைல்லே ஒரு சின்ன சேஞ்ச் எடுத்துட்டு பாரு. எல்லாருமே சொல்லுவாங்க பைத்திக்கிற மாதிரி, என்னடா இவன் இப்படி பிஹேவ் பண்றான், அதெல்லாம் ஒண்ணு நீ கேரக்டரா முதல்ல உன்னை நீ டைஜஸ்ட் பண்ணு.
அப்போதான் உன்னால வந்து கொண்டு வர முடியும்னு சொல்லிட்டு அவன் கொஞ்சம் ட்ரைன் பண்ணான். அண்ட் ஹீரோயின் அப்படின்னும் போது ரெண்டு ஹீரோஸ் கேட்ட மாதிரி அவங்கள காம்ப்ளிமெண்ட் பண்ற மாதிரி ஒரு ஹீரோயின் அப்படின்னா ஹவு டிட் யூ லேண்ட் அப் வித் ஹர்? அதான் ஆடிஷன்ஸ் எடுத்தோம். முதல் வாட்டி ஆடிஷனுக்கு வரும்போது முதல்ல எனக்கு அசோக் சாரோட பேர் கரெக்டா இருக்கான்னு பார்க்கணும். ஸ்க்ரீன் பிரசன்ஸ் மெயினா. இப்போ வந்து ஒரு ஐடென்டிஃபைடு ஹீரோயின் அப்படின்னு சொன்னா அவங்க எப்படி இருப்பாங்கன்னு தெரியும், அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு. இப்போ ஒரு கத்ரினா கைஃப் இல்லைன்னா ஒரு நயன்தாரா, அது மாதிரி ஆல்ரெடி வி ஹாவ் செட் அ மைண்ட் லைக் இந்த ஹீரோயின் இப்படி இருப்பாங்க, பட் அவங்க கேரக்டர் என்னவா இருக்கும் அப்படின்றதுல நெக்ஸ்ட் ஸ்டெப் நம்மளுக்கு மைண்ட் போகும். புது ஹீரோயின் அப்படின்னும் போது முதல்ல அவங்கள ஒரு ரெண்டு மணி நேரம் அவங்கள ரசிக்கிற அளவுக்கு அவங்க இருக்கணும். இந்த அவங்க ரெண்டு டிஞ்சு இருக்கு, ஒரு பக்கம் கிளாமரும் மெயின்டைன் பண்ணும், ஒரு பக்கம் ட்ரெடிஷ்னலாகவும் இருக்கணும். ஸோ இதை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக ஒரு கேர்ளுக்காக பார்த்துட்டு இருந்தேன். ஸோ அந்த பர்ஃபார்மன்ஸ்க்காக முதல்ல ஒரு வாட்டி ஃபர்ஸ்ட் டைம் ஆடிஷன் வரும்போது நாங்கள் ஆடிஷன் எடுத்தோம். அசோக் சாருக்கு பேர் ரொம்ப கரெக்டாக இருந்தது. அப்படியே மது உடைய ஃபோட்டோஸ் வச்சும் பார்த்தோம், பேர் நல்லா இருந்தது. ஸோ ஓகே, ஸ்க்ரீனிங் இஸ் குட், நோ வாட் அபவுட் த பர்ஃபார்மன்ஸ்? அடுத்த பர்ஃபார்மன்ஸ் இருக்குமா? நெக்ஸ்ட் டைம் ஆடிஷன் வரும்போது ஐ டோல்ட் லைக் நீங்கள் வந்து கொஞ்சம் எக்ஸசைஸ்லாம் பண்ண வேண்டியது இருக்குங்க, நீங்கள் ஜென்ரலாக தமிழ் 1% கூட வராது, கொஞ்சம் அவங்களுக்காக நானும் கொஞ்சம் ஹிந்தி கற்றுக்கிட்டேன், என்னோட இம்ப்ரூவ் ஆச்சு கொஞ்சம் ஹிந்தி அப்படியே. ஸோ அவங்க கூட கொஞ்சம் அப்படி இப்படி பேசி இந்த மாதிரி சீக்வன்ஸ் இந்த மாதிரி சீன் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ஒரு பக்கம் சிரிச்சிருவாங்களோன்னு வேறு. ஏன்னா நான் சீன் எக்ஸ்பிளைன் பண்ணும்போது நம்ம பேசிக்கலாம் ஒரு எமோஷனில் சொல்லிக்கிட்டே இருப்போம் சீனை, அவங்களுக்கு லாங்குவேஜ் புரியும், பாதி ஃபாலோ ஆகிட்டு கொஞ்ச நேரம் பார்த்து சிரிச்சிட்டாங்கன்னா அதையும் மைண்ட்ல வச்சுட்டு புரியுதா புரியுதா? அது டென்ஷன்ல கரெக்டா ஏறுதான்னு தெரியல, நம்ம சொல்றது வேற மாதிரி. ஸோ அந்த மாதிரி சில டிஃபிகல்டிஸ் இருந்து, பட் அசோக் சாருக்கு ஹிந்தி வரும் ஸ்பாட்ல இருக்கும்போது அசோக் சாரோட ஹெல்ப் பண்ணுவாங்க. ஜி ஜி கொஞ்சம் இதை சொல்லுங்களேன், இந்த இது பேஸ்மெண்ட் இது இதுதான் சொல்லுங்களேன் அவங்க கிட்ட அப்படின்னு நடுநடுவில் கொஞ்சம் கேட்டுலாம் வாங்கியிருக்கேன், அவரும் ஹெல்ப் பண்ணியிருக்காரு. ஸோ அந்த பொண்ணுக்கு அந்த மாதிரி ஆடிஷன்ஸ் வச்சு முன்னாடி நாளே டைலாக்ஸ் எல்லாம் செல்போன்ல ரெக்கார்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. அந்த டைமிங்கோட எங்க பாசஸ் இருக்கணும் எங்க பாசஸ் இருக்கக்கூடாது, சில இடங்களில் பேசுற ஃப்ளோ ஆக்சுவலா ஹீரோயின் மாதிரி எனக்ட் பண்ணி இந்த சென்ஸ் இந்த வாய்ஸ் மாடுலேட் எல்லாம் பண்ணி அவங்களுக்கு கொடுத்து அந்த சீன் அவங்க நைட் எல்லாம் திரும்ப ஹெட்போன் போட்டுட்டு கேட்டுட்டே இருப்பாங்க. அப்புறம் அடுத்த நாள் வரும்போது எங்களுக்கு இன்னொரு பசுன்னு என்னுடைய கோ டைரக்டர் இருக்கான், அவன் ப்ராம்ப்டிங் பண்ணான்னா ஹிந்திக்காரங்கள ஆஞ்சலியான ஜோலியா வந்தா கூட தமிழ் பேசிடலாம், அந்த மாதிரி பண்ணுவான் ப்ராம்ப்டிங். அவங்க கிட்ட கொடுத்துட்டு நீ ப்ராம்ப்ட் பண்றான், உங்களுடைய ஷார்ட்ஸ் இல்லாத போது பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி கொஞ்சம் மிக்ஸ் அப் பண்ணி தான் ஒர்க் பண்ணோம். பட் டீசென்ட் ஜாப், அதாவது மூணு பேருனுடைய கெமிஸ்ட்ரி படத்துல நல்லா இருந்தது. வண்டர்ஃபுல். இப்போ ஷார்ட் பிலிம்ஸ்ல இருந்து நிறைய பேர் இப்போ டைரக்டர்ஸா வரும்போது நிறைய நோட்டீஸ் பண்ண விஷயங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஒருத்தருக்கு ஒரு பாணி இருக்கு, இந்த சென்ஸ் இது வரைக்கும் டச் பண்ணாத ஏரியாஸ் டச் பண்ணிட்டு இருக்காங்க, ஒரு த்ரில்லர் ஆகட்டும் டிஃபரெண்டா கொடுக்குறாங்க. பட் இந்த படத்துல டிஃபரெண்டா அப்படின்னு சொல்லுவீங்களா, இல்ல தமிழ் சினிமாக்கு வேண்டியதை கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லுவீங்களா? டிஃபரெண்டா கொடுத்தோம்னா டிஃபரெண்ட் தான், ஆனா உங்களுக்கு வேண்டியதும் இருக்கு, ஒரு டிஃபரெண்டான கிளைமேக்ஸ். நான் சொல்றது என்னன்னா ஒரு லாஸ்ட் ஒரு 20 நிமிஷம் படத்தினுடைய ஸ்கிரிப்ட் வந்து யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணாத மாதிரி போயிட்டு இருக்கும், ஒரு போட்டி இருந்தது. ஸோ தெர் வாஸ் பர்ஃபார்மன்ஸ் சைடில் அசோக் சார் பர்ஃபார்ம் பண்ண வேண்டிய சீன்ஸ் லென்த்தி லென்த்தி சீன்ஸ், அதை விடாமல் கரெக்டாக பிடிக்கிற மாதிரி கேமராமேன், அவரை மிஸ் பண்ணக்கூடாது. அதே மாதிரி அந்த இடத்துக்கு பர்ஃபெக்டான ஸ்கோரிங் எடிட்டிங் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கிராஃப்டுமே ஒரு மாதிரி போட்டி போடுற மாதிரி ஒரு சீக்வன்ஸ் கிளைமேக்ஸ் தான் ஒரு 20 நிமிஷம். ஸோ அதுல யாரு பேர் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதிகமா அடிச்சுட்டே இருப்பாங்க. ஸோ இப்போ டான்ஸ் வந்ததுன்னு வைங்களா, மியூசிக்ல அவங்க பாஸ், கொரியோகிராஃபரா என்னுடைய கொரியோகிராஃபர் அருண் அவனு என்னுடைய நண்பர் தான், அவர் பாஸ். ஓகே, கேமராமேனா ஜாக் என்னுடைய ஃப்ரெண்டு, அவனும் பாஸ். எல்லாருமே அவங்கவுங்க ஈக்குவலா அவங்கவுங்களுடைய ஃபுல் 100% என்ன கொடுக்கணும் அப்படின்றதுல ரொம்ப ஈடுபாடோட இருந்தாங்க. ஸோ அதனால எங்களுக்கு எங்க ஒர்க் பண்ணும்போது இப்போ கிளைமேக்ஸ் வரும்போது எல்லாருமே போட்டி போடுற ஒரு இடம் அது. பார் வெளியே வந்து எடிட்டிங் பத்தி பேசுவாங்களா இல்லையா பார் அப்படின்னு அவர் எடிட்டிங் முடிக்கும் போது ரீ ரெக்கார்டிங் முடிக்கும் போது ஃபைனல் நின்னுடும் சூப்பர் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் பர்ஃபார்மரா இவர் பார்த்துட்டு ஜெய் ஆஸ் அ ஹோல் ஃபிலிம்ல ஒரு 20 நிமிஷம் கலைட்டிங் இது அப்படின்னு மது வந்து பார்ப்போம்னா எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்னு அந்த இன்னும் நாங்கள் ப்ரிவ்யூ ஹீரோயினுக்கு போட்டு காட்டலை, பேசிக்கலாம் அவங்க கொஞ்சம் பிஸியாக இருந்திருக்காங்க பாம்பேயில், அதனால் அவங்க வர முடியல. ஸோ இப்போ தான் வந்திருக்காங்க, ஸோ சீக்கிரமே அதுவும் நடக்கும். ஸோ இந்த மாதிரி எல்லா சைட்லேருந்தும் அவங்கவுங்க பார்க்கும்போது அவங்கவுங்க ஃபீல்டை பற்றி பெருமையாக பேசும்போது
எனக்கு கொஞ்சம் லோவா இருந்தேன் நான். ஓகே, எல்லாருமே போட்டி போட்டுக்கிறாங்க அப்படின்னா கடைசியா வந்து பேர் வருது டைரக்டர் தான். சோ எல்லாருமே நீங்க கரெக்டா எடுத்துட்டீங்க, உங்களுடைய 100% கொடுத்துட்டீங்க, நான் 100%ஆ இல்லையா அப்படின்றது ஆடியன்ஸ் சொல்றேன். சோ அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். பட் ஓவராலா ப்ராடக்ட் பார்த்து எல்லாருக்குமே ரொம்ப சாட்டிஸ்பாக்சன் இருந்தது, எஸ்பெஷலி எங்களுடைய ப்ரொடியூசர். வெரி குட், தட்ஸ் மேஜர் பாயிண்ட்ல. ஆடியன்ஸ் அப்படின்னால ஜென்ரலாவே அவங்களுக்கு நல்ல டேஸ்ட் இருக்கு. அவங்க ஸ்கிரிப்ட் சொல்லும் போது சரி, அவங்க சின்ன சின்ன பாயிண்ட்ஸ் நோட் பண்ணி எனக்கு கொஞ்சம் இது கொஞ்சம் பாருங்களேன், இது ஏதாவது கொஞ்சம் பண்ண முடியுமா, எனக்கு என்னவோ கொஞ்சம் அது ஃப்ளோவா பார்க்கும்போது. சோ எ குட் ஆடியன்ஸ் ஜென்ரலா அவங்களுக்கு ஒரு ஹேபிட் இருக்கு, எவ்ரி சாட்டர்டே சண்டேஸ் அவங்க படத்துக்கு போவாங்க. இது எத்தனை ப்ரொடியூசர் பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியாது, பட் அஸ் அன் ஆடியன்ஸ் அவங்க இன்றைக்கும் போய் உட்காந்து தியேட்டர்ல படம் பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ பீயிங் எ ப்ரொடியூசர், பீயிங் அன் ஆடியன்ஸ் அவங்களுக்கு நல்ல டேஸ்ட் இருக்கு. ஸோ அந்த நம்ம படம் அப்படின்னு வந்து பார்க்கும்போது ஒரு ஒரு ப்ரிவியூ போட்டு பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் இந்த மாதிரி ஏதாவது பண்ணிடலாமா அப்படின்னு கொஞ்சம் சொன்னாங்க. ஒரு ரெண்டு மூணு சீன் ரிமூவ் பண்ணிடலாம், இது கொஞ்சம் அன்வான்டா படுற மாதிரி படுது அப்படின்னு. ஐ சட் லைக் ஓகே, இன்னொரு வாட்டி ப்ரிவியூ பார்க்கலாம், நமக்கு கரெக்டாக இருந்தது அப்படின்னா பண்ணிடலாம். பார்த்தோம், ப்ரிவியூ பார்த்தக்கப்புறம் அவங்க சொன்ன பாயிண்ட்ஸ் இது கரெக்டாக பட்டது. வி எடிட்டட் த ஃபிலிம், லைக் ரெண்டு மூணு சீன்ஸ் எடுத்துட்டோம், விச் ஐ தாட் லைக் இட் வில் கிவ் அ ரிலீஃப் ஃபார் த ஆடியன்ஸ். ஓ, ஒரு ஃப்ளோவில் போயிட்டு இருக்கு, ஒரு சின்ன ரிலீஃப் கொடுத்துட்டு திரும்ப ஒரு எமோஷனை கண்டினியூ பண்ணலாம்னு சொல்லி ஒரு ரெண்டு சீன்ஸ் வச்சோம். அந்த ரெண்டு சீன்ஸ் வேண்டாம், இந்த அதை ஃப்ளோவில் அப்படியே போட்டோம் அப்படின்னு அதை எடுத்ததுக்கப்புறம் இப்போ படம் பார்க்கும்போது இன்னும் கிரிப்பாக இருக்கு. ஸோ அவங்களுக்கு அந்த டேஸ்ட் இருந்ததுனால தான் அவங்க இன்னும் எனக்கு பிளஸ் ஆகும். ட்ரூ. ஸோ அது ஃபர்ஸ்ட் டைரக்டருக்கு எத்தனை பேருக்கு அந்த மாதிரி அமைஞ்சிருக்குன்னு தெரியாது, பட் பை காட்ஸ் கிரேஸ் எனக்கு நல்ல ப்ரொடியூசர்ஸ் கிடைச்சிருக்காங்க, நல்ல டீம் ஒர்க் இருக்கு. ஆப்வியஸா எல்லாமே வண்டர்ஃபுல் சக்சஸ் அப்படினும் போது யூ ஆர் அட்ரிபியூட்டிங் இட் டு யுவர் என்டைர் டீம். எஸ். தேங்க்ஸ் லாட் ஃபார் ஜாயினிங் us. ஆல் தி வெரி பெஸ்ட் அண்ட் கங்கிராச்சுலேஷன்ஸ் இன் அட்வான்ஸ். சோ சந்தி போமா ஆட் சினிமா கேஃபேல இந்த வாரம் காதல் சொல்ல ஆசை டீமை மீட் பண்ணி பல விஷயங்கள் ஜாலியா பேசணும். டில் மீட்டிங் நெக்ஸ்ட் டைம், இட்ஸ் ஸ்டார் அவென்சியா ஃப்ரம் திவ்யா.